Hi friends, welcome to my channel GRR Rising Sun. இன்னைக்கு வீடியோல நம்ம LG மைக்ரோவேவ் அவன் அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போறோம். இந்த அவன் எப்படி யூஸ் பண்ணனும்ன்ற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எனக்கு தெரிஞ்சதை உங்களோட நான் ஷேர் பண்ண போறேன். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி எங்க சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறீங்கன்னா மறக்காம Subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ எதுவும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கலாம். இந்த அவனோட மாடல் நம்பர் பார்த்தீங்கன்னா MC2886BFUM. இது 28 லிட்டர்ஸ் கன்வென்ஷனல் அவன். இது பார்த்தீங்கன்னா இதில் மோஸ்ட்லி எல்லாமே குக் பண்ணலாம். என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேனுவல் ஆப்ஷன்ஸ், மைக்ரோ, கிரில், அப்புறம் பார்த்தீங்கன்னா கன்வென்ஷனல். இது மூணும் இருக்குது மேனுவலாக நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்பில்ட்டாக இத்தனை ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. அங்கே பாருங்கள், இதெல்லாம் இன்பில்ட் ஃபங்க்ஷன்ஸ். இதுக்காக ரெசிபி புக் கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நம்ம இந்த இன்பில்ட் ஃபங்க்ஷன்ஸ் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரெசிபிஸ் நம்ம செஞ்சுக்கலாம். என்னென்னலாம் இருக்குன்னு பாருங்கள். அதில் இது பார்த்திங்கன்னா டயல், நம்ம வந்து டைம், வெயிட் அதெல்லாம் செட் பண்ணுறதுக்கு. இது ஸ்டாப் பண்ணுறது, அது ஸ்டார்ட் பட்டன் இருக்குது. அதில் நம்ம டைம் கூட இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இது ஒவ்வொன்றும் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத இப்போ அடுத்து பார்க்கலாம். நம்ம அவன் வாங்கினோன்னே ஃபஸ்ட்டு இந்த இன்பில்ட் ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது, அந்த ரெசிபீஸ் மட்டும் நம்ம செஞ்சு பார்த்தோன்னா நமக்கு அதுக்கப்புறம் மேனுவல் ஃபங்க்ஷன்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம அதை தான் கற்றுக்கணும். அதனால் ஃபஸ்ட்டு இன்பில்ட் ஃபங்க்ஷன்ஸ் உள்ள அந்த ரெசிபீஸை நம்ம எப்படி செய்கிறதுன்னு கற்றுக்கணும். அதுதான் பார்த்திங்கன்னா அதுலேயே எல்லாமே இருக்குது மோஸ்ட்லி. அதை வச்சு அந்த டைமு, அந்த வெயிட் அதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிடும். அதை நம்ம ரெகுலராக யூஸ் பண்ண இதில் மைக்ரோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம குக் பண்ணுறது, ஹீட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறது. அடுத்து கிரில் வந்து நமக்கு தெரியும் ஏற்கனவே, அந்த கபாப் அந்த மாதிரி இதுக்கெலாம் யூஸ் பண்ணுறது. அடுத்து கன்வென்ஷனல் பார்த்திங்கன்னா பேக் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் காம்பினேஷன் ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த கிரில்லுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா தெரியும். அது எதுக்குன்னா நம்ம கிரில்லோ இல்லை பேக்கிங்கோ பண்ணுறதுக்கு முன்னாடி குக் பண்ணிவிட்டு நம்ம பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறது அந்த காம்பினேஷனல். ரெண்டுமே அது பண்ணும். இதில் பார்த்திங்கன்னா இன்பில்ட்டில் அது எல்லாமே சேர்த்து தான் கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்கள், இதை ஆன் பண்ணிட்டேன். இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா இந்தியன் ரொட்டி, அந்த இது ரொட்டி பேஸ்கட் அந்த இது ஆன் பண்ணிங்கன்னா மேலே வந்து மெனு வந்து டயல் பண்ணுறதுக்கு கீழே அந்த டயல் கொடுத்தீங்கன்னா இதெல்லாம் இன்பில்ட் ஃபங்க்ஷன். இதோட என்னென்ன வந்து மெனு வந்து நம்ம ஆப்ஷன்ஸ் எடுக்கணுன்றது அந்தந்த ரெசிபீஸில் கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நம்ம அந்த ஆப்ஷன்ஸை செலக்ட் பண்ணால் போதும். அடுத்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடணும். அந்த ஸ்டார்ட் வந்து அந்த ரெட் கலரில் இருக்குது பார்த்திங்கன்னா, அந்த ஸ்டார்ட்டை யூஸ் பண்ணணும். அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ மைக்ரோவை ஆன் பண்ணிங்கன்னா மேலே வந்து அந்த மைக்ரோவோட சிம்பிள் இருக்குது பாருங்கள், அந்த சிம்பிள் காட்டும். அதுக்கப்புறம் டைம் நம்மளை செட் பண்ண சொல்லும். அதில் நம்ம டைம் எவ்வளோ வேணுமோ அதை வந்து நம்ம செட் பண்ணிக்கலாம் அந்த டயல் யூஸ் பண்ணி. அடுத்து அந்த லாஸ்ட்டாக இருக்க ரெட் அந்த வந்துச்சுன்னா ஸ்டார்ட் பண்ணிடலாம். அடுத்து அதே மாதிரி தான் எல்லாமே கிரில்லுக்கும் அதே மாதிரி தான் பாருங்கள். அந்த கிரில்லோட சிம்பிள் மேலே இருக்கும். நம்ம எந்தெந்த யுட்டென்சில்ஸ் எதுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்றதும் நமக்கு தெரியணும். அது எல்லாமே நமக்கு அவங்க கொடுத்துருக்க ரெசிபி புக்கில் இருக்குது. ஒவ்வொரு ரெசிபிக்கும் எந்தெந்த இது யூஸ் பண்ணணும், அதேமாரி மைக்ரோக்கு எது யூஸ் பண்ணணும், கிரில்லுக்கு எது யூஸ் பண்ணணும், கன்வென்ஷனலுக்கு எந்த யுட்டென்சில்ஸ் யூஸ் பண்ணணும் அப்படின்றத அந்த இதிலேயே கொடுத்துருக்காங்க. இந்த இதில் பாருங்கள் டிகிரி செல்சியஸ் இருக்குது கன்வென்ஷனலில். அதுதான் பேக் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஆன்லைனில் பார்த்தீங்கன்னாவே எவ்வளோ டிகிரி செல்சியஸில் நம்ம யூஸ் பண்ணணும் ஒவ்வொரு கேக்குக்கும் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த அவனோட என்னென்ன யுட்டென்சில்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா ஸ்டார்டர் கிட்டு தனியாக வருது. இது பார்த்திங்கன்னா டப்பர்வேர் பிளாஸ்டிக்கு, இட்லி தவா கொடுத்துருக்காங்க. இது மைக்ரோவேவ் சேஃப் பிளாஸ்டிக் தான். அதாவது நம்ம டப்பர்வேர் தான் யூஸ் பண்ணணும், பிளாஸ்டிக்குன்னு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா. அடுத்து கிளாஸ் பார்த்திங்கன்னா போரோசிலிகேட் கிளாஸ், அதுதான் யூஸ் பண்ணணும். போரோசில் கிளாஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுதான் மைக்ரோவேவ் சேஃப் கிளாஸு. இது பார்த்திங்கன்னா தவா, இட்லி தவா 2 பிளேட் கொடுத்துருக்காங்க. அதோட சர்விங் பவுல்ஸ் 2, ஒரு மெஷரிங் கப்பும் 2 சர்விங் ஸ்பூனும் கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த ஜக்கு பார்த்திங்கன்னா பால் காய்ச்சறதுக்கு யூஸ் பண்ணுறது, தண்ணி சூடு பண்ணுறது, பால் காய்ச்சறதுக்காக யூஸ் பண்ணுறது. வேறு எதுக்கும் இதை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. பால் காய்ச்சறதுக்கு இல்லை தண்ணி சூடு பண்ணுறதுக்கு அதுக்கு மட்டும்தான் இதை யூஸ் பண்ணணும்.
அந்த ஜக்லேயே போட்டிருப்பாங்க இதை வந்து இதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு. வேறு எதுக்கும் நம்ம இதை யூஸ் பண்ணக்கூடாது. அடுத்து பார்த்திங்கன்னா மல்டி குக்கிங் தவா. இது வந்து நிறைய இதுக்கு இந்த தவா தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ரெசிபி புக்கில் கொடுத்துருக்காங்க எது எதுக்கெலாம் இந்த தவா யூஸ் பண்ணலாம் அப்படின்னு. நம்ம பீஸா செய்கிறதுக்கு கூட இந்த தவா தான் யூஸ் பண்ணணும். அடுத்து பார்த்திங்கன்னா கபாப் ஸ்டிக் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டிக்கோட பார்த்திங்கன்னா அந்த ஒரு ஸ்டாண்ட் மாதிரி அந்த கொடுத்துருக்காங்க. அது எதுக்குன்னா நம்ம சூடாக இருக்கும்போது வெளியில் எடுக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. அது இந்த மாதிரி வச்சு நம்ம வெளியில் எடுத்துடலாம். இது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத நான் காட்டுறேன் அவனில் வச்சு. அடுத்து 2 ரேக் கொடுத்துருக்காங்க. லோ ரேக், ஹை ரேக்குன்னு. ரெண்டுமே நம்ம க்ரில்லுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு தான். க்ரில்லுக்கு, கன்வென்ஷனல் ரெண்டுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம ரெசிபி புக்கு 2 கொடுத்துருக்காங்க. அது என்னன்றதை பார்க்கலாம். இந்த புக்கில் தான் பார்த்திங்கன்னா நம்ம அவன் எப்படி யூஸ் பண்ணோம் அப்படின்றத எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. சேஃப்டி ரூல்ஸ்லேருந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த பாருங்கள் என்னென்ன கொடுத்துருக்காங்க, அதை எது எதில் யூஸ் பண்ணணும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். க்ரில்லில், கன்வென்ஷனில் யூஸ் பண்ணலாமா அப்படின்றத கொடுத்துருக்காங்க இந்த இதில். அடுத்து அந்த இன்பில்ட் ரெசிபீஸும் இந்த புக்கில் தான் இருக்குது. இந்த புக்கில் பார்த்தீங்கன்னா அதில் அந்த மெனு நான் காமிச்சேன்ல டயலில் மாற்றி அந்த இது இருக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு டயட் ஃப்ரை அந்த இதை ஆன் பண்ணிங்கன்னா மெனு வந்து நம்ம எதை யூஸ் பண்ணணும் அப்படின்றது இந்த இதில் இருக்குது. DF1, DF2 அது நீங்கள் டயலில் திருப்பினீங்கன்னா அந்த இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி எந்த யுட்டென்சில்ஸ் இந்த ஒவ்வொரு ரெசிபிக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்றதும் அங்கே கொடுத்துருக்காங்க. தெளிவாக பார்த்தீங்கன்னா எல்லாமே கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி நான் உங்களுக்கு ஆலு சிப்ஸ் வந்து இதில் செஞ்சு காட்டுறேன். பாருங்கள் எவ்வளோ கேஜி யூஸ் பண்ணணும். நம்ம அதை தெரிஞ்சுக்கிட்டா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டபுள் பண்ணிக்கலாம். எவ்வளோ கேஜி நம்ம எடுக்கிறோம் அப்படின்றது. இப்போ 200 கிராமுக்கு அந்த இது கொடுத்துருக்காங்க நமக்கு. இது மாதிரி ஒவ்வொரு மெனுக்கும் ஒன்று தனியாக கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா கிட்ஸ் டிலைட்டோடது. அதுக்கு என்னென்ன மெனு, என்னென்ன நம்பர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சேஞ்ச் பண்ணிக்கணும். இந்த புக்கில் இருக்க ரெசிபீஸ் நம்ம வந்து செஞ்சு கற்றுக்கிட்டோன்னா அதுக்கப்புறம் மேனுவலாக நம்ம செய்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு நல்லா தெரிஞ்சிடும். யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு எந்த ஒரு பயமும் இருக்காது. அடுத்து இன்னொரு ரெசிபி புக் கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா மேனுவலாக நம்ம செய்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. ஆனால் அதுலேயும் பார்த்திங்கன்னா எவ்வளோ நம்ம டிகிரி செல்சியஸ் எவ்வளோ வைக்கணும், எவ்வளோ மினிட்ஸ் வைக்கணும், எவ்வளோ வெயிட் அப்படின்றதும் அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் நம்ம அந்த மேனுவல் ஆப்ஷன்ஸை வச்சு இது யூஸ் பண்ணணும். நான் ஏற்கனவே அந்த டயலில் காமிச்சேன் என்னென்ன இருக்குது அப்படின்றது. மைக்ரோ, க்ரில், கன்வென்ஷனல் அது 3 ஆப்ஷன்ஸையும் வச்சு செய்கிறதுக்கு இந்த ரெசிபி புக் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் அடுத்து அந்த இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு காட்டுறேன். கபாப் ஸ்டிக்கு அங்கே ஒரு ஹோல் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள் பிங்க் கலரில். அதில் தான் நம்ம ஸ்டிக்கை ப்ளேஸ் பண்ணணும். பாருங்கள் இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணிவிட்டு முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுக்கிறதுக்கு ஹாட்டாக இருக்கும் இல்லையா, அதை எடுக்கிறதுக்காக தான் இந்த ஸ்டாண்டை கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி மாட்டிட்டு நம்ம மேலே தூக்கணுன்னா இந்த மாதிரி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் பொட்டேட்டோ சிப்ஸ் போடுறதுக்காக உருளைக்கிழங்குல பார்த்திங்கன்னா உப்பும் மிளகாத்தூளும் கலந்து வச்சுருக்கேன். நல்லா மெலிசாக சீவி வச்சுருக்கேன். இப்போ நம்ம மைக்ரோவேவ் அவனில் செஞ்சு பார்க்கலாம். அதை ஃபஸ்ட்டு அந்த ட்ரேயில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் விட்டுட்டு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ஃபுல்லாக இந்த இதுக்கு பார்த்திங்கன்னா அந்த மெனு புக்கில் இந்த கிளாஸ் ட்ரே தான் யூஸ் பண்ணணும் அப்படின்றது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து உருளைக்கிழங்க தனித்தனியாக ஸ்ப்ரெட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு தடவை வைக்கிறதுனால கொஞ்சம் கம்மியாக தான் வைக்கிறேன். எப்படி குக் ஆகுதுன்னு பார்த்துட்டு அடுத்து ஃபுல்லாக வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக தான் வச்சுருக்கேன். பாருங்கள் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு.
இப்போ இந்த சிப்ஸ் இதுக்கு பார்த்தீங்கன்னா டயட் ஃப்ரை ஆப்ஷன் யூஸ் பண்ணணும். அங்கே பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இதோட மெனு பார்த்திங்கன்னா DF2, அதை டயலில் சேஞ்ச் பண்ணிக்கலாம் DF2ன்னு. இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். 5 minutes பாருங்கள் 5 மினிட்ஸ் காட்டுது. இது 5 மினிட்ஸ் ஆனோன்னே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சிப்ஸு பாருங்கள் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம மீதி இருக்க எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வச்சு பார்ப்போம், எவ்வளோ மினிட்ஸ் ஆகுது, குக் ஆகுதா அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எப்பொழுதும் போல் அந்த டயட் ஃப்ரீ ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு DF2 மெனு வச்சுக்கிறேன் டயலில். ஆக்சுவலாக இது வச்சதில் பார்த்திங்கன்னா 5 மினிட்ஸில் அது குக் ஆகலை. அதனால் நான் திருப்பியும் ஒரு 3 மினிட்ஸ் வச்சேன். அதுக்கப்புறம் தான் குக் ஆச்சு ஃபுல்லாக. அது மாதிரி வச்சதுனால ஃபுல்லாக குக் ஆகலை. இதுக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 8 மினிட்ஸ் ஆச்சு. பாருங்கள் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு நம்ம பொட்டேட்டோ சிப்ஸு. நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குது பாருங்கள். நம்ம 1 ஸ்பூன் 2 ஸ்பூன் ஆயில் தான் விட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.